Hi friends, welcome to Mumbai Sister Vlogs. இன்னைக்கு நம்ம ஜிஞ்சர் டர்மரிக் டீ எப்படி போடலாம் நம்ம இப்போ பார்க்க போறோம். Hi friends, இப்போ நம்ம 2 கப் தண்ணி இதல ஆட் பண்ண போறோம். இப்போ இதல 2 கப் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி சூடாயிட்டு இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க இஞ்சி இதல ஆட் பண்ண போறோம். இப்போ இதல ஒரு துண்டு பட்டை 2 கிராம்பு ஒரு ஏலக்காய் இத நம்ம இப்போ ஆட் பண்றோம். இப்போ இதல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ண போறோம். ஒரு 10 மிளகு நம்ம நுணுக்கி வச்சிருக்கோம். இதை நம்ம இதல ஆட் பண்ண போறோம். இப்போ இத சிம்ல ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்பதான் இந்த இஞ்சி சாறு எல்லாமே நல்லா நமக்கு இறங்கும். ஹாய் फ्रेंड्स, இப்போ நம்மளோட ஜிஞ்சர் டர்மரிக் டீ ரெடி ஆயிட்டு. फ्रेंड्स, இதுல நம்ம வந்து இனிப்பு எதுமே ஆட் பண்ணல. நம்ம இப்போ இனிப்புக்காக இதுல ஒரு ஸ்பூன் ஹனி நம்ம இப்போ இதல சேர்க்க போறோம். இப்போ இதல நம்ம ஜிஞ்சர் டர்மரிக் டீ இதல ஆட் பண்றோம். நம்மளோட ஜிஞ்சர் டர்மரிக் டீ ரெடி ஆயிட்டு. இது உங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் மார்னிங்கில் ஒரு கப் எடுத்தீங்கன்னா அது உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. எங்களுடைய சேனல் மும்பை சிஸ்டர் vlogs இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.